லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 6 பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டியான மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு வந்து 6 பல் தான் போட்டிருக்கு. 2ஆம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. இன்றைக்கி காலையில் 10 மணி அளவில் தான் கன்று போட்டதாக சொல்கிறாங்க. தலையீத்துக்கு 13 லிட்டர் கொடுத்த மாடு 2ஆம் ஈத்துக்கு 15 லிட்டர் தாராளமாக கொடுத்துடும். கொடுக்கக்கூடிய 15 லிட்டர் வந்து பார்த்தோன்னா கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையில் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த தேவியாக்குறிச்சியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனை எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பஸ்ஸில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.